வணக்கம் மக்களே, சாரல் கனி திருநெல்வேலி. இன்னைக்கு ஒரு அடுத்து நடுகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பழைய செவுத்தூள் இருந்துச்சு, பார்த்தாலே தெரியும் தேனி உள்ளே வெளியே போயிட்டு வருது. நாங்கள் கல்லெல்லாம் பேத்து எடுத்து பார்த்தோம், கடைசியாக பார்த்தா உள்ளே ஒன்றுமே கிடையாது. ரெண்டு அடுக்கு அடை மட்டும்தான் இருந்துச்சு, அதுலேயும் ஒரு தேனும் இல்லை. ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டு பார்த்தாலே தெரியாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு அடை தான் இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு மொதல் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தொட்டு ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியில் வீடியோ போட்டிருக்கோம், அதை உங்களுக்கு அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாருங்கள், உள்ள புளி கணக்காக இருக்குது. பழைய பாலடைஞ்ச கிணறு பார்த்தாலே தெரியும், ஒன்றுமே இல்லை தேன். உங்களுக்கு சுத்தமான தேன், மலைத்தேன், கொம்பு தேன், அடுக்கு தேன் தேவைப்பட்டால் மேலே தெரிய நம்பரை கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இதில் ஒன்றுமே இல்லை. வந்து ரிஸ்க் எடுத்து கல்லெல்லாம் உடச்சி எடுத்து பார்த்தோம், ஒன்றுமே கிடைக்கல.